இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மஹேந்திரா 5/7/DI பூமி பார்த்துறாங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்கு. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்னு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த மஹேந்திரா 5/7/DI பூமி பார்த்துறாங்க. அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2019 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டர் உங்களுக்கு சேரு ரொட்டேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு ஊக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டி எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. டயர் பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. 14 சைஸ் டயரு. ஃப்ரண்ட் டயரு உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின் கிரவுண்டு கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் அளவுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. ரன்னி ஹவர்ஸும் அளவுக்கு வெறும் 715 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேல் நம்ம சேனலில் இதே போல் உங்களை டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணி விற்பீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் டீட்டெயில்ஸு இம்ப்ளிமெண்ட் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. மேல் நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் உங்களுக்கு கடலூர் மாவட்டம் பன்ரூட்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைக்கு 5,15,000 எதிர்பார்க்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸில்ங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. காண்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல இன்னொரு சேல்ஸ் வீடியோ சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.